மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களை வார்டு பகுதி மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் கூடுதல் கவனம் செலுத்துவேன் என கோவை மாநகராட்சி 20வது வார்டில் பாஜக சார்பாக போட்டியிடும் பிரணேஷ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் இம்முறை பாஜக தனியாக தேர்தலை சந்திக்கிறது. இதில் 100 வார்டுகளை உள்ளடக்கிய கோவை மாநகராட்சி 20வது வார்டில் பாஜக வேட்பாளராக இளைஞர் பிரணேஷ் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். கடந்த 7 ஆண்டுகளாக மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களை வார்டு பகுதி மக்களுக்கு கொண்டு சென்று மக்களிடையே நன்கு அறிமுகமான இவர் தாம் வெற்றி பெற்றால் நீண்ட நாட்களாக இந்த பகுதிகளில் நிலவும் குடிநீர் பிரச்சினை, பஸ் போக்குவரத்து, சாலை வசதி மேம்படுத்துவது, கழிப்பறை வசதி ஏற்படுத்தி கொடுப்பது உள்ளிட்டவைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவேன் என தெரிவித்தார். என் பேர் பிரணேஷுங்க. நான் கோயம்புத்தூர் மாநகராட்சி 20வது வார்டு பகுதிக்கு கவுன்சிலர் வேட்பாளருக்கு போட்டியிடுறேன். இந்த பதவிக்கு எனக்கு வாய்ப்பளித்த எங்களது மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுக்கும், எங்களோட மாவட்ட தலைவர் நந்தகுமார்ஜி அவர்களுக்கும் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் ஜி.கே. செல்வகுமார்ஜி அவர்களுக்கும் மற்ற மாவட்ட மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றிகள். இந்த வார்டில் நாங்கள் எப்படி கேன்வாஸ் கொண்டு போகிறோன்னா, இந்த பகுதியில் மொத்தம் ஒரு 3-4 வருஷமாக நாங்கள் மத்திய அரசோட காப்பீட்டு திட்டங்கள் மற்றும் பல நலத்திட்டங்களை மக்களிடத்தில் இலவசமாகவும் பொது சேவையாகவும் மக்கள் பணியாகவும் செய்து கொண்டிருக்கிறோம். இதை பாராட்டும் வகையில் எங்களுக்கு இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவதற்காக இந்த போட்டிக்கு எங்களை நிர்ணயம் செய்த மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுக்கு நன்றி. மற்றும் இந்த வார்டில் ஒரு 10-15 வருடமாகவே எந்த ஒரு சீரமைப்பும் எதுவுமே பண்ணாமல் எப்படி இருந்துச்சோ வார்டு அதே மாதிரி இருக்குது. அதனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்களோட கருத்து இந்த வார்டை பொறுத்த அளவுக்கும் ஒரு மாற்றம் தேவை. அது இளைஞர்கள் எல்லாம் படித்த இளைஞர்கள் நீங்கள் வர்றீங்க, பொது சேவைக்கு வரங்கிற அப்படிங்கிறப்போ அது வரவேற்பு ரொம்ப ரொம்ப நல்லா வரவேற்பு இருக்குதுங்க. அதனால் எங்களுக்குமே இந்த போட்டியில் பங்கேற்கிறதுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குங்க. இப்போ நாங்கள் இந்த பிரச்சனை நாங்கள் எல்லாருமே போய் ஒவ்வொரு ஏரியாவில் பார்க்க முடியாதனால என்ன பண்ணியிருக்கோன்னா, எங்களோட பேம்ப்ளெட்லேயே ஒரு QR ஸ்கேனர் வச்சுருக்கோம். இப்போ இந்த வார்டில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை ஃபோட்டோவில் எடுத்து அந்த ஸ்கேனரில் ஸ்கேன் பண்ணால் போதும். எங்களுக்கு பின்னாடி 10 கமிட்டி மெம்பர் இருக்காங்க, ஒவ்வொரு ஏரியாவுக்குன்னு 2. அதிலிருந்து அந்த கமிட்டி மெம்பர் போய் அந்த ஏரியாவில் என்னென்னு பார்ப்பாங்க. என்னென்னு பார்த்தப்போ அந்த என்ன உரிய டிபார்ட்மெண்ட், அதுக்குண்டான டிபார்ட்மெண்ட், கார்பரேஷனா இல்லை அந்த வாட்டரில் இபியில் என்ன டிபார்ட்மெண்ட்டோ அவங்ககிட்ட அணுகி அவங்களே சரி பண்ண செய்ய சொல்லி கொடுக்குறது தான் எங்களோட பிளான். எங்களோட பேம்ப்ளெட்டில் எல்லா கியூஆரும் கொடுத்துருக்கோம். அதனால் என்ன பிரச்சனைனாலும் மக்கள் எங்களை தேடி வரணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தபடியே எந்த பிரச்சனைனாலும் ஸ்கேன் எடுத்து ஒரு குவாரி ரைஸ் பண்ணால் மட்டும் போதுங்க. என் பேர் பிரணேஷுங்க. 20வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டிடுறேன். அதனால் மக்களாகிய அனைவரும் ஒரு படித்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்கள் ஓட்டை தாமரை சின்னத்தில் வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.